உறவுகளே வணக்கம். நான் உங்கள் கௌஷி. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கும் நீங்கள் ஒரு லஞ்ச் வ்ளாக்ல என்ன சந்திக்க போகிறீங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு லஞ்சுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால் சிக்கன் கறியும் கச்சம்பலும். இவர் தமிழ் கடைக்கு போயிட்டார். தமிழ் கடையிலேருந்து என்னென்ன வாங்கி வந்து வராருன்னு சொல்வது இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கோ. மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோக்கெல்லாம் உங்களை வந்து சேரும். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டி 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 விடுங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நான் இது ஸ்டார்ட் பண்ணி நியூ சேனலில் வந்து ரன் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் தாங்கோ. அப்போ தான் மேலும் மேலும் நான் வீடியோக்கள் போட எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்கோ, இப்போ நாங்கள் வீடியோவை தொடர்ச்சியாக பார்ப்போம். ஓகே, தமிழ் கடையிலேருந்து வந்துட்டாரு. சாமான் வாங்கி கொண்டு உங்களுக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்து காட்ட போறேன். சொல்லிக்கணும் ஒரு ஐஷோ களைச்சு வெயிலால களைச்சு விழுந்து வந்துருக்கிறார். என்ன அப்பா வாங்கிட்டு வந்தவன் தமிழ் கடைக்கு போய் அப்பா என்ன வாங்கிட்டு வந்தவர் என்றால் அவிச்ச கோதுமை மா. அதுதான் நான் இங்கே வாங்கி கொடுத்து அவிக்கிறேன். நான் இடியப்பம் செய்கிறேன். நான் எங்கள் அரிசி மாவோட கலந்து அது வாங்கிட்டு வந்துருக்காரு. ஓ, அப்பா வேறு என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு? கருவேப்பிலமில்ல. இந்த கருவேப்பிலமில்ல என்ன விலை? அதே விலையா? கருவேப்பிலமில்ல பில்ல பாப்பம். மொத்தமாக 62 பவுனுக்கு வாங்கிட்டு வந்துருக்காரு கருவேப்பிலமில்ல. சில்லி ஜிஞ்சர் வெள்ளார பண்ணாங்க. கருவேப்பிலை இலங்கை ஜெஃப்னா அதா கருவேப்பிலை பேர் கரி லீஃப் 99p கரி லீஃப். அடுத்தது ஸ்ரீலங்கன் கத்தரிக்காய். எந்த பிரியா கத்தரிக்காய்னு பாருங்க. கத்தரிக்காய் இவ்வளோ கத்தரிக்காய். ஓயம்மா என்னம்மா வா. பைத்தங்காய் லாங் பீன்ஸ். ஓ, இது என்னதம்மா? இட் இஸ் லாங் பீன்ஸ். ஓ அப்பா லாங் பீன்ஸ் கரெக்டா? இங்க பாருங்க நிக்கிறேன். வெயிட் பண்ணுங்க மாதாரன், வெயிட் பண்ணுங்க. லாங் லீஃப் வாங்கிட்டு வந்திருக்காரு. சோயா மிக்ஸ் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. அது ஒரு 3 கப் வாங்கிட்டு வந்திருக்காரு. மிக்சர் பேக்கெட் வாங்கிட்டு வந்துருக்காரு. மற்றது தேங்காய் பாலுக்கு மேகி கோகனட் பவுடர் அது வாங்கிட்டு வந்திருக்காரு. மற்றது பச்சை மிளகாய், கிரீன் சில்லி பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஜிஞ்சர் இஞ்சி ஃப்ரெஷ் இஞ்சி வாங்கிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் நான் அப்படியே ஓகேட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எல்லாம் பச்சை மிளகாய் காம்பெல்லாம் உடைச்சு எல்லாம் ஜிஞ்சர் எல்லாம் வடிவாக பச்சைக்கெல்லாம் 2 காலை எல்லாம் வடிவாக பாக்ஸுகளுக்குள்ள போட்டு வச்சு நான் ஃப்ரிட்ஜ் டூர் காட்டுறேன் உங்களுக்கு. வெள்ளாரப்பொடி, நல்லா ஃப்ரெஷ் வெள்ளாரப்பொடி. பாருங்க, நல்லா ஃப்ரெஷ் வெள்ளாரப்பொடி. வாவ், பொன்னாங்கானி, நல்ல ஃப்ரெஷ் பொன்னாங்கானி. இப்படி எல்லாம் குக்கிங் பிளாக்ல வரும். நான் இப்படி பொன்னாங்கானி இப்படி செய்கிறேன், இப்படி வெள்ளார இப்படி செய்கிறேன் எல்லாம் குக்கிங் பிளாக்ல போடுறேன்னு பாருங்க. நெத்தலி மீன், இது ஃப்ரோசன் நெத்தலி மீன் தான், பொரிக்க நல்லா இருப்பாரு. ஃப்ரோசன் நெத்தலி மீன். வாவ், ஆட்ரச்சி பாருங்க நல்லுக்கு படுகிறது. ஆட்ரச்சி இப்படித்தான். நீங்கள் ஆட்ரச்சி பங்கு ஆட்ரச்சி இப்படித்தான் பாக்ஸில் போட்டு அடைச்சி வரும். தமிழ் கடையில் இப்படி வந்திருக்குமென்னு எங்களுக்கு சொல்லுவீங்க. நம்ம ஒரு குரூப் இருக்கீங்க, அதில் ஃபோனில் போடுவீங்க இப்படி ஆட்ரச்சி பங்கு வந்திருக்குன்னு சொன்னால் நாங்கள் போய் வாங்குறது. இங்கே இது ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும். நான் சாப்பிட்றதில்லை, இவருக்கு தான் சமைக்கிறது. ஆட்ரச்சி. மற்றது இது
என்னது நெல்லிக்கோடியல், நெல்லிக்ரஸ். இப்போ வெயிலாக இருக்குது தானே, அப்போ கொஞ்சம் நெல்லிக்ரஸ். இவ்வளவு தான் ரெண்டுக்கு வாங்கிக்கொண்டு வந்தவர். இவ்வளவுமே 62 பவுண்டு. 62 பவுண்ட் பில். ஊர் காசுக்கு, ஸ்ரீலங்கா காசுக்கு இது எப்படியும் ஒரு 24,000 ரூபா வரும். ஆனால் இது இந்தியன் மணிக்கு 6,200 ரூபா வரும். இவ்வளவு தான். ஆனால் இவ்வளவு காசுன்னு பார்த்துனீங்களா? என்ன செய்கிறது? தமிழ் சாப்பாடு தமிழ் கடையில் தானே வாங்க முடியும். அதோட கீரை வகை சாப்பிடணும், கிழமைக்கு ஒரு கலாவது கீரை வகை சாப்பிடணும், இப்படி வாங்கித்தான் சாப்பிடணும். ஓகே வாங்குவோம். இப்போ சமையலை பிடிச்ச தொடர்பம். ஓகே, இப்போ நாங்கள் சிக்கன் கறி வைக்கிறதுக்கு இங்கே பாருங்கள், ஒரு 1/2 கிலோ சிக்கன் அளவுக்கு எடுத்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த வடிவாக கழுவி வச்சுக்கேன். இதை இப்போ நாங்கள் முதல் கொஞ்சம் தூள் போட்டு உப்பு போட்டு தேசி புளி கொஞ்சம் போட்டு நல்லா ஊற வைப்போம். கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம்னு சொல்லி நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகா வெட்டுற அதுக்குள்ளே கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ஊறட்டும். அப்போ தான் சிக்கன் கறி வைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி தான் நான் நடுவதும் செய்கிறேன். நான் இப்போ நாங்கள் இதை தூள் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டு தேசி புளி கொஞ்சம் போட்டு பிரட்டி ஊற வைப்போம். வாங்குவோம். உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற அளவு தூள் போடுங்க. நான் இந்த கரண்டியால், இது எங்களோட வீட்டில் அரைச்ச தூள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தூள் போடுறேன். நல்லா கொஞ்சம் உரைப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். பிறகு தேவைக்களவான உப்பு. பிறகு கறி வைக்கலையே நீங்கள் உப்பை டேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உப்பு தேவைக்களவான உப்பும் போட்டு நான் ஒரு பாதி தேசி புளி அதையும் அப்படியே ஸ்கிப் பண்ணி விடுறேன். புளிஞ்சு அந்த தேசி புளியை மாதிரி நல்லா கையால் நல்லா கையால் அதை அப்படியே பிசைஞ்சு நல்லா குழச்சி அப்படியே வச்சு ஊற வைக்க போகிறேன். இதுக்குள்ளே நாங்கள் இதுக்கு தேவையான வெங்காயம், பூடு, இஞ்சி போட்டு பேஸ்ட் அரைக்கிறது, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இவைகள் வந்து கொஞ்சம் நல்லபடியாக ஊறட்டும். ஒரு 10 மினிட் வந்து அப்படியே ஊறட்டும். இதை நாங்கள் அப்படியே ஊற வச்சு விடுவோம். வாங்கும் இப்போ நாங்கள் இப்படி நல்லபடியாக ஊறட்டும். வாங்கும் நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாயை கட் பண்ணுவோம். அதே மாதிரி சிக்கன் லெக்கும் சிக்கன் 2 லெக்கையும் எடுத்து பொரிக்க போகிறேன். அதே மாதிரி அதுக்கும் கொஞ்சம் தூள் போட்டு கொஞ்சம் தேசி புளி விட்டு புளி நல்லபடியாக மிக்ஸ் பண்ணி நல்லா குழச்சி அதையும் ஊற சும்மா லைட்டாக இது சும்மா பொரிச்சு கொடுக்க போகிறேன். அகலியனுக்கு லைட்டாக அதை சும்மா பொரிச்சு கொடுக்க போகிறேன். இவருங்களை கிடந்து ஊறட்டும். ஒரு 1/2 hour இவருங்களை ஊறட்டும். அதுக்கு நாங்கள் வெங்காயம் மிளகாயில் வெட்டி கொள்ளுவோம். ஓகே, இப்போ நான் ஒரு கேரட்டும் ஒரு கேரட்டில் 1.5 கேரட் எடுத்து அதை ஸ்க்ரப் பண்ண போகிறேன். மற்றது வெங்காயங்கள் ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கிறேன். அகலியனங்களை அவங்களோட அப்பா அங்கே அந்த வேலை பார்க்குறார், வீட்டில் இந்த கிளீனிங் வேலை நடக்க செய்கிறாரு. அப்போ அவர் அதை தேவை பண்ண பார்த்துக்கணும். அங்கே நிற்கிறாரு. அப்போ அப்பா என்ன நான் இங்கே சமையல் வேலையை செய்ய மாட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஓகே, இப்போ வாங்குவோம். வெங்காயம் ஆல்ரெடி வெட்டிட்டேன். வெங்காயம் ஆல்ரெடி ஒரு பம்ப வெங்காயம் 2 பச்சை மிளகாயம் வெட்டிட்டேன். இப்போ வாங்குவோம், சமைக்க துவங்குவோம். நான் தக்காளி பழமெல்லாம் அரைச்சி தான் போட போகிறேன். 10 பல்லு பூடும் இஞ்சியும் எடுத்துருக்கேன். அதை ஃப்ரெஷ்ஷாக தான் அரைக்க போகிறேன். வாங்குவோம். இதே மறைச்சு கொண்டு கதையை பாருங்க. ஓ சுச்சுட்டா மம்மா கதைக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா எத்தனை பேருக்கு வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தால் இப்படி கதைக்கு ஸ்டார்ட் பண்ணால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குமென்னு எனக்கு சொல்லுங்க. எனக்கு அவருக்கு 2 வயசு 2 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் என்னடா நிறைய வசனங்கள் கொடுத்து கதைக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்தது. இப்போ கொஞ்சம் வசனங்கள் கதைக்க வலிக்கிட்டாரு. தனியாக நானும் இவர் அவ்வளோ வைப்பா. இவங்க பில்டிங் பாக்ஸ் எல்லாம் போட்டு ஹோலுக்குள்ள அவர் அப்படி ஆட விட்டுட்டு நான் இங்கால குக்கிங் வேலை பண்ணுறது. இதுதான் அசம்மாம் அலோன். வீட்டில் தனியாக இருக்கிற அம்மா அப்பா வேலைக்கு போயிடுவார். பிள்ளைய வச்சுக்கொண்டு எவ்வளோ சமைக்க எவ்வளோ கஷ்டப்படுவோம்ன்றது நிறைய பேர் இருப்பீங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க இப்போ நாங்கள் சமைப்போம். வாங்கோ இப்போ சமைக்க துவங்குவோம். ஒரு பாத்திரம் வைக்கிறேன். அடுப்பு மூட்டுறேன். பாத்திரம் சூடாகட்டும். சூடான பிறகு இதுக்குள்ள கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுவோம். நல்லெண்ணெய் தான் நான் கூட சமையலுக்கு நல்லெண்ணெய் தான் பாவிக்கிறேன். நான் நல்லெண்ணெய் விடுவோம்.
அதுக்கு பெருஞ்சீரகம் கடுகு எடுத்து போடுவோம். அது ஓகே சூடாயிட்டது. நல்லெண்ணெய் கொஞ்சம் விடுவோம். தேவைக்களவான நல்லெண்ணெய் விடுவோம். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நல்லெண்ணெய் சூடாயிட்டுது. இப்ப நாங்கள் தேவையான அளவு பெருஞ்சீரகம் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூன் கடுகு எல்லாம் போட்டு பொரிய போடுறேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்படி மேல ஒரு கபர்ட் இருக்கிறத அதை ஓப்பன் பண்ணி நாங்கள் கடற்கரை எல்லாத்தையும் எடுத்து போடுறது ஈஸி சமையலுக்கு. இப்ப நல்ல நேரம் விளம்பி வருங்க, பொரிஞ்சு வந்துட்டாரு. இப்ப வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பிரியாணி இலை இவ்வளவுத்தையும் நான் இதுக்குள்ள அப்படியே வதங்க போடுறேன். வதங்குறதுக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்க இப்படி வதங்குற ரெண்டு. நல்லா பொன்னிறமா வதங்கி வரட்டும். பொன்னிறமா வதங்குறப்ப நாங்கள் தக்காளி பேஸ்ட் அரைப்போம். தக்காளி பேஸ்ட் இல்லை, இது இஞ்சி பூடு, இஞ்சியும் பூடும் அதில் பேஸ்ட் அரைப்போம். இதை எப்பவுமே இஞ்சி பூடு அரைச்சா இங்க வந்துருவாரு என்ன சத்தம் கேக்குதுன்னு சொல்லி பாருங்க. இஞ்சி பூடு பேஸ்ட் அரைச்சாது. இந்த மிக்சிக்கே ஒரு தனி வரலாறு இருக்குது. இது எனக்கு வாங்கி இப்ப கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆகுதான். ஸ்ரீலங்காவில இருந்து வரைக்குள்ள வாங்கணும் அந்த மிக்சி இன்னும் அப்படியே புதுசாயே இருக்குது. ஓகே, இது நல்லா வதங்கி ஒன்று வந்துட்டாரு. நல்ல வாசம் வந்துட்டுது. இப்ப வதங்கிறதுக்குள்ளேயே இந்த அரைத்த இஞ்சி பூடையும் போட போறேன். கொஞ்சம் இஞ்சி பூடு இப்படி நான் எடுத்து கொஞ்சத்தை எடுத்து நான் அப்போது அந்த தம்பிக்கு சிக்கன் லெக் ஊற வச்சிருக்காங்களோ அதுக்குள்ள கொஞ்சத்தை போடுவோம். அந்த அவருக்கு குறுக்கைக்குள்ள கொஞ்சம் நாங்கள் இஞ்சி பூடு சேர்த்து பொறிச்சு கொடுத்தாதான் இந்த வயிற்றுக்குள்ள இருக்கிறதுக்குள்ள பிள்ளைகளுக்கு வயிற்று பிரச்சனை வரும். வயிற்றுக்குள்ள செய்யுமே நாங்கள் இருக்கிறது அழுவினம். இந்த நாங்கள் மற்றவங்களுக்கு கேட்குள்ள கொஞ்சம் இஞ்சி பூடு சேர்க்கணும். நல்லா அதோடையும் நல்லபடியா மிக்ஸ் பண்ணி வைக்க போறேன். அது இருக்கட்டும், கழிட்டு வரேன். இருக்கட்டும். இஞ்சி கூடையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த வதங்கத்துக்குள்ள நாளைக்கு என்ன செய்ய போறோம்னா இது நல்லா வதங்கட்டும். அடுப்ப சிம்பிள் விடுவோம். மீடியம் ஃப்ளேம்ல இந்த வாசம் வருது, நல்ல வாசமா இருக்கு. வதங்கட்டும். இஞ்சி பூடி அரைச்சதுக்குள்ளேயே தக்காளி பழத்தையும் போட்டு அரைச்செடுத்து கொள்ள போறேன். இங்க பாருங்க 2 தக்காளி பழம் ஒரு 4 பாதியா வெட்டி போட்டு இதை நல்ல பேஸ்டா ஃபைன் பேஸ்டா அரைச்செடுத்துக்கொள்ள போறேன். இங்க பாருங்க நல்ல ஃபைன் பேஸ்டா தக்காளி பழத்தை அரைச்சி எடுத்துக்கொண்டுட்டேன். எப்படி வதங்கிட்டேன்னு சொல்லி நல்ல அரோமா நல்ல வாசம் வருது. இப்ப இந்த இதுக்குள்ளேயே நான் இந்த தக்காளி பேஸ்ட் இருக்கல அதையும் அப்படியே ஊட்ட போறேன். அப்படியே ஊற்றி அதையும் நல்லா இதோட அந்த தக்காளி பழம் நல்லா பச்சை வாசனை போகுதுன்னு இந்த வெங்காயத்துக்குள்ள அப்படியே 2-3 மினிட்
வதங்கட்டும். நல்லா 2-3 மினிட் அதுவும் நல்லபடியாக மூடி கொஞ்சம் போடுவோம். இதுக்கு மூடி போட்டு அதுவும் நான் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருக்கேன். தக்காளி பழம் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கி கொண்டு வரட்டும். ஃபைனலாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஃபைனலாக ரைஸ் குக்கர் வாங்கி அன்றைக்கு ரைஸ் குக்கரில் ரைஸ் வைக்க போகிறேன். நாங்கள் இந்த தம்பிக்கு பொரிய போடுவோம். என்னது? ஓ, ரைஸ் குக்கர் வாங்கி தந்துட்டீங்கன்னா சொல்லுறேன். வாங்கி தந்தா விட ரைஸ் குக்கர்லாம் நான் இப்போ சமைக்க போறேன்தான் இப்போ சொல்றேன். ரைஸ் குக்கர் ரைஸ் வைக்க போறேன். கேள்விப்படுகிறாங்க. ரைஸ் குக்கர்லாம் இப்போ நான் சமைக்க போறேன். அதான் உங்களுக்கு சொன்னேன். நான் எங்காலே மண்ணை கொதிக்கட்டும். அப்படியே நாங்கள் இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி இருக்கணும். இதையும் கொஞ்சம் கழுவி நாங்கள் சிக்கன் போட்ட பிறகு அது சிக்கன் அவிரத்துக்கு ஊற்ற போறோம். அதான் மூடி பக்குவமாக வைக்கிறேன். பிரியாணி வாசம் வருது. பிரியாணி வாசம். நம்ம தக்காளி பழம் நல்லா எண்ணெய்க்குள்ள வதங்கி கொண்டு வரனால இந்த ஸ்டேஜ்ல நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா சிக்கன் ஊற வச்சினானല്ലോ. சிக்கன் உப்பு தூள் தேசி புளி எல்லாம் விட்டு இப்ப சிக்கன் ஊற வச்சான். இந்த சிக்கனையும் இதுக்குள்ள அப்படியே போட்டு இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி மூடி வைக்க போறேன். இப்படி தக்காளி பழம் எல்லாம் கொதிச்சு கொண்டிருக்கிறாரு. நாங்கள் சிக்கனை போட்டோம்ல. சிக்கனை நல்லா அதோட நல்லா மிக்ஸ் பண்ணணும். உப்பெல்லாம் போட்டோம் தானே ஆல்ரெடி. அதனால இப்போ நீங்கள் உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சிக்கனை இதோட அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் மூடி வைக்க போகிறோம். நல்லா சிக்கனை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்குது. இது இப்படியே மூடி போட்டு நாங்கள் மூடி விடுவோம். அதை நல்லா அப்படியே சிக்கன் தண்ணி விட்டு அப்படி எண்ணெயில் தூளெல்லாம் பிரண்டு அப்படியே அவியட்டும். நல்ல சிக்கன் நல்லா அவிஞ்சு நல்ல வாசமாக வருவார். அதுக்கு பிறகு சிக்கன் நாங்கள் அவியாட்டிக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு மறுபடியும் அவிய வைப்போம். அந்த தண்ணியிலே அவிஞ்சிடும் கூட பார்ப்போம் என்ன நடக்குது. நாங்கள் இங்கால எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் சிக்கன் லெக் பிரட்டி வச்சுனாங்களோ அந்த சிக்கன் லெக்கையும் இந்த எண்ணெய்க்குள்ள பொரிய போடுவோம். சிக்கன் லெக்கும் பொரியட்டும். இதெல்லாம் சிங்குக்குள்ள போடுறேன். பிறகு கழுவுவோம். என்று பொரிஞ்சு கொண்டிருக்கிற கேப்புக்குள்ள நான் என்ன போறேன்னு சொல்லிட்டேன்னா ரைஸ் எடுத்து கழுவி ரைஸ் குக்கர்ல வைக்க போறேன். ரைஸும் தண்டைப்பாடில் வேறு சிக்கன் கறி தண்டைப்பாடில் 2 அங்கால பொரியும். நான் இப்போ கரெக்டாக ஸ்க்ரப் பண்ண போறேன். ஒரு சின்ன பிள்ளைய வச்சிருக்கிற அம்மா எப்படி குயிக்கா சமைக்கலுமோ அவ்வளவு குயிக்கா நான் உங்களுக்கு சமையல் சொல்லித்தாரேன். எப்படி சமைக்கணும். அவர் அங்கே விளையாடி கொண்டிருப்பார். அவர் ஒரு ½ மேக்ஸிமம் ஒரு ½ இல்லை 45 மினிட் தான் மேக்ஸிமம் அவர் தனியாக இருந்து விளையாடுவார். அதுக்கு பிறகு மம்மி அம்மான்னு வந்துருவாரு. நான் அதுக்குள்ள இந்த வேலையில அதையும் முடிச்சுட்டு அவரோட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இப்போ நாங்கள் கரெக்டாக ஸ்க்ரப் பண்ணுவோம். அதுக்கு மேலே ரைஸை கழுவி இந்த ரைஸ் குக்கரில் வேக வைப்போமா. ஃபைனலி தான் அந்த ரைஸ் குக்கர் இதை ஓப்பன் பண்ணி வடிவா கழுவி போட்டு ரைஸ் எடுப்போம். ஓகே, ரைஸ் எடுத்து கழுவியாச்சு. 2 கப் ரைஸுக்கு 4 கப் தண்ணி வச்சு போட்டு கொஞ்சம் உப்பும் நான் கொஞ்சம் கீ போடுவேன். நல்லா தம்பிக்கு கொடுக்குறபடியா கொஞ்சம் கீயும் அதுக்குள்ள அது ரைஸ் கொடுக்கக்கூடிய தண்ணி அதுக்குள்ளேயே கீயையும் விட்டு கொஞ்சம் உப்பும் போட்டு அதை அப்படியே மூடி வைப்போம். தென்பாடு அவங்க தென்பாடில் ஓஃப் ஆவார். பாருங்க, ரைஸ் இருக்கிற தென்பாடில் ஒன் பண்ணிவிட போகிறேன். அவர் தென்பாடில் ரைஸ் வெந்து கொண்டு இருப்பார். இப்போ நாங்கள் சிக்கனை திருப்பி விட்டுவாங்க இருக்கிறேன். சிக்கனை மீடியம் ஃப்ளேம் தான் விட்டுனான். தென்பாடில் பொரியும்போது இப்போ நாங்கள் கறி எந்த செய்யணும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்.
பாருங்க இவ்வளவு தண்ணி விட்டுருக்கு அந்த சிக்கன். இதை நான் இப்ப திருப்பி விட போறேன் கறிய பாருங்க. அப்படி சிக்கன் உடைஞ்சு போடும். நீங்கள் இப்படி ஒட்ட கையால எடுத்து அப்படியே திருப்பி விடுங்க. கடையை போட்டு அதையும் வீட்டுல ஊற்றி விட போட்டு சீக்கிரம் மூடி விட போறேன். ஓகே, இப்ப கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு பாருங்க. இப்ப நான் இதையும் கொஞ்சம் அப்படியே மூடி விட போறேன். ஹை ஃப்ளேம்ல வாங்கோ. நாங்க ஸ்க்ரப் பண்ணுவோம். கரெக்ட் சம்பளுக்கு தேவையான சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாய் ஒரு 2-3 பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் கொஞ்சம் வெட்டி போட்டிருக்கிறேன். கரெக்ட் சம்பளுக்கு நான் ஒரு பெரிய கேரட்டும் சின்ன பாதி கேரட்டும் எடுத்திருக்கிறேன். இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ண போறேன். வாங்கோ. இப்போ சிக்கன் கறி நல்லபடியா வெந்துட்டாரு. தண்ணியெல்லாம் வத்தி நல்லா சுரண்டு ஆயிவன் வந்துட்டாரு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு இறைச்சி சரக்குத்தூள் போட போறேன். ஸ்ரீலங்காக்களுக்கு தெரியும் இறைச்சி சரக்குத்தூள் எப்படி உண்டு. இது வீட்டில் அரைச்ச இறைச்சி சரக்குத்தூள். இந்தியாவில் இது கரம் மசாலான்னு சொல்லுவேன் நினைக்கிறேன். எனக்கு வடிவாக தெரிய இல்லை. இதுக்கு நாங்கள் கருவாப்பட்டை, ஏலக்காய், கராம்பு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து போட்டு இதை பவுடராக்கி வச்சிருக்கிறது. இதான் இறைச்சி சரக்குத்தூள்னு சொல்றது நாங்கள். இதில் நான் ஒரு ஸ்பூன் நாங்கள் இதை இப்படியே போவேன். ஆனால் ஒரு ஸ்பூன் இறைச்சி சரக்குத்தூள் போட்டு இதை அப்படியே இறைச்சியை இப்படி பிரட்டி விட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுட்டு இது அப்படியே இறக்க வேண்டியதுதான். சுவையான இறைச்சி குழம்பு ரெடி ஆயிட்டு. கொஞ்சம் உப்பு சரி பார்ப்போம். ஜம்மி உப்பு இதெல்லாம் அளவா இருக்குது. இப்படியே மூடி வச்சு ஒரு 2-3 மினிட் அப்படியே அந்த வச்சிருக்கிற இது போகட்டும். இப்படி மூடி வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்றதுதான். நான் இங்க அளவு பால் சொதி வைக்க போறேன். அதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம் தம்பிக்கு சொதியோட சோறு தீத்துறதுக்கு. எல்லாருக்கும் தெரியும் சொதி வைக்கிற முறை. சொதி வைக்கிற முறை தெரியாதாவே எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதை எப்படி வைக்கிறேன்னு சொல்லி செய்து காட்டுறேன். இங்கே ரைஸ் குக்கரில் ரைஸ் வெந்துட்டாரு. இங்கே பாருங்க வெந்துட்டாரு. நல்லா வெந்துட்டாரு. கரெக்டும் ஸ்டப் பண்ணிட்டேன். அது கரெக்ட் சம்பல் எப்படி போடுறதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ. கரெக்ட் சம்பலுக்கு தயிர் போட போகிறேன். தயிர் அதுக்கு தேவையான அளவு எவ்வளவு தயிர் வேணுமோ அவ்வளவு தயிர் போட்டு தயிர் விட்டு நான் ஒரு 4 ஸ்பூன் தயிர் விட்டேன். நான் பாருங்க தயிர் விட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுறதுதான் கரெக்ட் சாம்பல். நல்லபடியாக நல்லா எல்லா இடத்துலையும் கரெக்டாக தயிர் கலர் மாதிரி அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். பாருங்க மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே விடுறதான் கரெக்ட் சாம்பல். கரெக்ட் சாம்பலும் ரெடி, சிக்கன் குழம்பு ரெடி, ரைஸும் ரெடி. வாங்கோ சாப்பிடுவோம். வாங்கோ என்ன சமைச்சேன்னு பாப்பம். சுட சுட ரைஸ், சுட சுட சிக்கன் கறி, ஜம்மி சிக்கன் கறி. பாருங்க இப்படி நல்லா வடிவா வந்திருக்குண்டு. கரட் சாம்பல், சிக்கன்ல பொரியல். இன்னைக்கு இவ்வளவுதான் சமைச்சேன். வாங்கோ சாப்பிடுவோம். ஹலோ வாங்கோ சாப்பிடுவோம். பாருங்க சிக்கன் கறி, கரெக்ட் சாம்பல் வித் ரைஸ். கரெக்ட் சாம்பல் நான் நிறைய போட்டிருக்கேன்னு நினைக்காதுங்க. எனக்கு சிக்கன் பெருசாக நான் சிக்கன் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் இல்லை. சிக்கன் சாப்பிட்றதே கல்யாணத்துக்கு பிறகு தான் பழகினேன். நான் 2-3 பீஸ் சாப்பிடுவேன். சம்பளோட சாப்பிட்டாலே சோறு ஓகே எனக்கு. சாப்பிட்டு பார்ப்போம். ரம்மி நான் செய்த மாதிரி நீங்களும்
சிக்கன் கறியும் இந்த கடிச்சம்பளையும் வச்சு செய்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே, நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கௌஷி. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ ஆல். பாய் பாய்.